தேங்க்யூ. டிசைன் கொஞ்சம் எனக்கு பிடிச்சிருந்ததோடு தான் நான் இதை புக் பண்ணேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாரு. ஒரு நல்ல அன்பாக்சிங் பேக்கிங் கொடுத்துருக்காங்க. உள்ள ஏர்பாட்ஸ் போடுறதுக்கு ஒரு கவர், ஒரு பவுச் தனியாக கொடுத்துருக்காங்க. ஏர்பாட் வாவ், ரொம்ப சூப்பராகவே இருக்குது. வாவ், இப்போ ரீசெண்டாக விட்டது மாதிரியே இருக்குது. சார்ஜிங் பாயிண்ட் பார்த்தீங்களா, இது வந்து ஐஃபோன். இதையாடா நீங்கள் அவ்வளோ ரேட்டை கொடுத்து விற்றீங்க? எங்கே பாருங்க லைட் எரியுதா, இங்கே பாருங்க. ப்ராப்பர் டீசன்ட் லுக்கில் தான் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 270 rupeesக்கு ஒரு நல்ல ஹெட்ஃபோனா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, பார்க்குறவங்க எல்லாருமே ஆப்பிள் ஏர்பாட்ஸ் அப்படி தான் நினைப்பாங்க. ஆனால் நமக்கு மட்டும் தான் தெரியும் உண்மை என்னென்னு சொல்லிட்டு. சவுண்டும் செக் பண்ணிட்டு நல்லா இருக்குது. ஆனால் இந்த ரைட் சைடு ஏர்பாட்ஸு ஒர்க் ஆகல மீன்ஸ் வால்யூம் அப் பண்ணுறது டவுன் பண்ணுறதெல்லாம் ஒர்க் ஆகுது. ப்ளஸ் ஆடியோ ரொம்ப லோவாக கேட்டுது. எப்படியும் 100க்கு ஒரு 60 கொடுக்கலாம் நண்பா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.